ப்ரோ கரும்பு ஜூஸில் தயிர் பால் ஊற்றி குடிங்க ப்ரோ. ஓகே ப்ரோ, பண்ணிட்டா போச்சு. அப்படியே வண்டி எடுத்துன்னு சர்ன்னு பறக்க ஆரம்பிச்சாச்சு. சாப்பாட்டுன்னு செவனே நடு ரோட்டில் நடந்து போயிருந்து தோபாரா கரும்பு ஜூஸ் கடை. அந்த பால் எடுத்து அப்படியே ரோலக்ஸ் மாதிரி கத்தியில் கட்டு பண்ணிட்டு அப்படியே எடுத்து தயிரையும் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம பாலை ஊற்றிக்கலாம், தயிரையும் ஊற்றிக்கலாம். அப்படியே சிரித்த முகத்தோட அந்த தயிரில் வந்துட்டு கரும்பு ஜூஸ் ஊற்றி நல்லா கலக்கி ஒரே அடி கல்ப்பு அடித்து, அப்பா பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. பால் அம்மா பால் அப்படின்னு சொல்லிட்டு பாலில் அந்த கரும்பு ஜூஸ் ஊற்றி நல்லா கல்ப்பாதியாக வச்சுட்டேன். வாயாண்ட ஒட்டிக்கிச்சு போலகுது. A few moments later. என்னடா இது ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு பணியார கடைக்கு வந்துட்டு பணியாரம் எடுத்து அங்கே வாங்கி ஒன்று எடுத்து வாயில் வச்சா என்ன சுகம்ன்றீங்க. அடாடாடாடா, டேஸ்ட்டுன்னா டேஸ்ட்டு தான்ப்பா, சூப்பராக இருக்குங்க அண்ணா. அப்புறமா நம்ம அந்த போண்டா ஒன்று வாங்கியிருந்தோம், அதுவும் சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டாச்சு. நல்லா சூப்பராக இருக்குது.